யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் 2 வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா யூசர் ரிவ்யூ வீடியோ. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா KTM RC 200 யூசர் ரிவ்யூ, இன்னொன்று வந்து 350 ராயல் என்ஃபீல்ட் 350 சிக்னல்ஸ் அதோட யூசர் ரிவ்யூ வந்து போட்டிருக்கேன். இன்னுமே கண்டினியூஸாக வந்து வீடியோஸ் வந்து போடுவேன். இப்போது இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட், அதாவது ஒரு யங்ஸ்டர் வந்து ஒரு பைக் வந்து எப்படி எந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம், அந்த பைக் வந்து எந்த மாதிரி வந்து மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த ரூம்குள்ளே உட்காந்து வீடியோ பண்ணுவேன்னு பார்க்குறீங்களா? கிடையவே கிடையாது. கோப்ரோ வந்துருச்சு. என் பைக்கில் ரைட் பண்ணிக்கிட்டே நான் வீடியோ வந்து போடுறேன். பாருங்கள், வாங்க போகலாம். ஓகே கைஸ், எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சு. ஓகே, நான் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பைக்கை வந்து நீங்கள் வாங்கிட்டீங்க, அதாவது ஒரு 150cc 200cc ஒரு பைக் வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த பைக்கை வந்து மெயின்டைன் பண்ணணும், கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணணும். நியூ பைக் அப்படின்னா கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். அந்த மெயின்டெனன்ஸில் நீங்கள் எந்தளவுக்கு வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். இன்ஜின் ஆயில் ஃபஸ்ட் ஆஃபாக வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் ஆயில் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்ஜின் ஆயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு பைக்குக்கும் ஒவ்வொரு மாதிரி இது சேஞ்ச் ஆகும். என் பைக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 6000 கிலோமீட்டர்ஸ் ஒன்ஸ் வந்து இன்ஜின் ஆயில் வந்து மாற்றுற மாதிரி இருக்குது. இதே வந்து R15 RC 200 அப்பாச்சி 200 இந்த பைக்குக்கெலாம் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து இருக்கும். அதை வந்து நல்லா கால்குலேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதத்தை கணக்கில் வச்சு இன்ஜின் ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணாதீங்க. 5 மாதத்துக்கு ஒன்ஸ் வந்து இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணிக்கலாம், இல்லை 4 மாதத்துக்கு ஒன்ஸ் வந்து இன்ஜின் ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு வந்து வச்சுக்காதீங்க எப்பயுமே. ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போது வந்து ஒரு 4 மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வெளியே ரைடு போவோம், அப்போ இப்போன்னு வந்து நிறையா வெளியே போகும்போது என்னாகும் அப்படின்னா உங்களோட ரைடிங் பர்பஸ் வந்து ட்ராவல் பர்பஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படி அதிகமாக இருக்கும்போது வந்து கிலோமீட்டர் வந்து ரொம்ப அதிகமாக வந்து ஓடும். அப்போது நீங்கள் அந்த மாதத்தை கணக்கு வச்சு சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா கிலோமீட்டர் அதிகமாக ஓடிடும். இன்ஜின் ஆயில் வந்து திக்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி அதாவது வந்து ப்ராப்ளம்ஸ் வந்து வர வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணல அப்படின்னா இன்ஜின்குள்ளேயும் ப்ராப்ளம்ஸ் வந்து வர ப்ராப்ளம் வந்து வர சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஃபோர்க் ஆயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோர்க் ஆயிலை பொறுத்த வரைக்கும் ஃபோர்க்கை வந்து நல்லா க்ளீனாக வந்து துடைச்சி வச்சிட்டிங்கனாலே போதும். ஏன்னா ஃபோர்க்கில் வந்து டஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபோர்க் ஆயில் வந்து லீக் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பார்க் ப்ளக் மைலேஜ் வந்து எல்லாருமே எதிர்பார்ப்போம். ஏன்னா 200cc பைக் அதனால 200cc குயிக்கெல்லாம் வந்து மைலேஜ் வந்து கிடைக்கணும் அப்படின்னு வந்து நம்ம வந்து ஆசைப்படுவோம். மைலேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிடைக்கணும் அப்படின்னா ஸ்பார்க் ப்ளக் கண்டிப்பாக வந்து ஒரு 12,000 கிலோமீட்டர் ஆர் 15,000 கிலோமீட்டர் வந்து மாற்றியே ஆகணும். ஏன்னா அதில் வந்து கறி பிடிச்சிச்சு அப்படின்னா அது ஸ்பார்க்கில் வந்து கறி பிடிச்சிச்சு அப்படின்னா அந்த மைலேஜ் ட்ராப் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்புறம் ஏர் ஃபில்ட்ரு வந்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு சர்வீஸ்க்கு ஒன்ஸ் வந்து 150cc மேலே எடுத்தீங்க அப்படின்னாலே ஏர் ஃபில்ட்ரு க்ளீனிங் பண்ணி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். டஸ்ட்டை வந்து க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து சர்வீஸ் ஒன்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள், க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து அதுவும் அதே மாதிரி தான் 12,000 இல்லைன்னா 15,000 ஒன்ஸ் வந்து நீங்கள் அந்த ஏர் ஃபில்டர் வந்து மாற்றிடுங்க. அப்புறம் வந்து பெட்ரோலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கார்பரேட்டரு, ஃபியூல் இன்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு 2 டைப் இருக்குது. ஃபியூல் இன்ஜெக்ஷனாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் பைக் வந்து ஃபியூல் இன்ஜெக்ஷன் டைப்பாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறந்துடாதீங்க. 2 லிட்டர் பெட்ரோலுக்கு மேலே வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பெட்ரோல் வச்சுக்கணும். என்ன ரீசன் அப்படின்னு அதுக்கு கீழே வச்சு ஓட்டலாம். என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஒரு ரைடு வந்து போகிறோம், ஜஸ்ட் ஏதாவது பசங்களோட வெளியே போகிறோம் அப்படின்னா பெட்ரோல் நம்ம வந்து பார்க்காம விட்டோம் அப்படின்னா அந்த பெட்ரோலோட லிமிட்டுக்கு கீழே வந்ததுக்கப்புறம் நமக்கு தெரியாது. ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா ஃபியூல் இன்ஜெக்ஷனாக இருந்துச்சு அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபியூல் இன்ஜெக்ஷன் வந்து ட்ரை ஆகி ஓட்டிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அதாவது வந்து ஒரு ஃபால்ஸ் வந்து வரத்தான் செய்யும். அந்த இடத்துல நம்ம போய் வண்டி ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப்பில் விடுறது அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் ஒரு 2 லிட்டர் பெட்ரோல் மினிமம் இருக்கிற மாதிரி ஒரு 5 லிட்டர் பெட்ரோல் நீங்கள் அடிச்சு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. 2 லிட்டர் பெட்ரோல் அளவுக்கு வருது அப்படின்னா லோ ஃபியூல் காட்டுது அப்படின்னாலே நீங்கள் வந்து போய் ஒரு 200 300 அந்த மாதிரி பெட்ரோல் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பிரச்சனையே இருக்காது. கார்பரேட்டர் டைப்பாக இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் ஒரு அதுவும் அதே மாதிரி தான். ஒரு 10,000 இல்லைனா 15,000 கிலோமீட்டர் ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்பரேட்டர் வந்து க்ளீன் பண்ணி போட்டுருங்க.
ரொம்பவே நல்லது. ஏன்னா டஸ்ட் வந்து உள்ளே அடைச்சிருச்சு அப்படின்னா அதுதான் வந்து பெரிய ட்ராபேக். மைலேஜ் வந்து ட்ராப் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த மைலேஜில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா செயின். பைக் இன்ஜின் வந்து செயினை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செயின் லூப் ஓப்பன் ஸ்ப்ராக்கெட்டை பொறுத்த வரைக்கும் 150cc 200cc வந்துச்சு அப்படின்னாலே இப்போ எல்லா வண்டிக்கும் ஓப்பன் ஸ்ப்ராக்கெட் தான் வருது. ஓப்பன் ஸ்ப்ராக்கெட் மீன்ஸ் இப்போ பிளாட்னா சிடிஎன்ட்ருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா செயினை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பல்சர், R15, RE, RC அந்த பைக்குக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா செயின் வந்து வெளியே தெரியும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா ஓப்பன் ஸ்ப்ராக்கெட்னு அர்த்தம். ஓப்பன் ஸ்ப்ராக்கெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா செயின் லூப் வந்து மறக்காமல் வந்து எல்லா வீக்லி ஒன்ஸ் அல்லது ஒரு 500 கிலோமீட்டருக்கு ஒரு தாட்டி வந்து அடிச்சே ஆகணும். அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி செயின் அட்ஜஸ்ட்மெண்ட், செயின் வந்து லூஸாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா செயினை வந்து கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க, கரெக்டாக இழுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி செயின் ஸ்ப்ராக்கெட் வந்து அதே மாதிரி தான், ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து மாறும். எங்கன்னா வந்து RC 200 வந்து வச்சுருக்கான். அவன் வந்து 17,000 கிலோமீட்டர்லேயே வந்து செயின் ஸ்ப்ராக்கெட் வந்து மாற்றிட்டான். எனக்கு வந்து 18,500 சம்திங் நம்ம ஓடிடுச்சு. எனக்கு வந்து இன்னும் செயின் ஸ்ப்ராக்கெட் வந்து இன்னும் நல்லா தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றலை அப்படின்னா என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னா, என்ன செயின் வந்து ரொம்ப லூஸாக இருக்கும். செயின் கலண்டிருச்சு அப்படின்னா ஒன்று இன்ஜினில் நல்லா அடிக்கும். செயின் கலண்டிருச்சு, ரன்னிங்கில் செயின் கலண்டிருச்சு அப்படின்னாலே நிறைய ஸ்பேர்ஸ் வந்து உடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து செயின் ஸ்ப்ராக்கெட்டை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம வந்து கவனிச்சே ஆகணும். அதை வந்து மாற்றாமல் வந்து விட்டுறாதீங்க, அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயந்தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டயரோட ஏர் ப்ரெஷரை பொறுத்த வரைக்கும் வந்துன்னா ஒவ்வொரு வண்டிக்கும் சேஞ்ச் ஆகும். எல்லாம் உங்கள் வண்டியோட ஏர் ப்ரெஷர் எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷோரூமில் போய் ஒரு சர்வீஸ் விட்டிங்க அப்படின்னா அப்போ வந்து கேட்டுக்கோங்க. என் பைக்குக்கு வந்து என்ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் வீல் வந்து 25, பேக் வீல் வந்து 35 வந்து இதான் வந்து கரெக்டான ஒரு ஏர் ப்ரெஷர். அந்த ஏர் ப்ரெஷரில் வந்து பைக்கை வந்து ஓடிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு லிமிட்டுக்கு மேலே வந்து ஏர் ப்ரெஷர் வந்து கொடுத்து எனக்கு வந்து 25, 35 ஓட்ட மாட்டேன், எனக்கு ஃப்ரண்ட்டில் 30 வேணும், பேக்கில் வந்து 40 வந்து வேணும் அப்படின்னு நினச்சி ஓட்டினீங்க அப்படின்னா என்ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் எதுவும் பிரச்சனை இல்லை. ஏன்னா உடையருக்குன்னு அந்தளவுக்கு எதுவுமே இல்லை. இப்போது வந்து R15, RC அந்த மாதிரி பைக்குகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் நிறையா இருக்குது. இப்போ நம்ம ரோட்டை பற்றி நமக்கே தெரியும், குண்டு குழிகள் ரொம்ப அதிகம். அந்த மாதிரி குழியில் கொஞ்சம் ஸ்லோவாக விட்டாலுமே ரொம்பவே வந்து வைப்ரேஷன் ஆகும், ரொம்ப ஃபோர்ஸாக வந்து அடிபடும் போது ஏதாவது உடையறதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. அது வந்து ஒரு பெரிய ட்ராபேக்கு. அதேமாதிரி டயர். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டயர் வந்து நடுவில் வந்து ஒரு 3 கோடு இருக்கும். டயரோட பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, கிரிப் பட்டன். அந்த கிரிப் பட்டனில் நீங்கள் டயர் சுற்றி விட்டு பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் ஒரு 3 கோடு இருக்கும். அந்த 3 கோடுக்கு நேராக வந்துருச்சு அப்படின்னா டயர் நீங்கள் கம்பல்சரி மாற்றியே ஆகணும். ஓகே, எனக்கு வந்து இப்போ வந்து பட்ஜெட் ப்ராப்ளம், ஃபேமிலியை வந்து ரன் பண்ணணும், பட்ஜெட் ப்ராப்ளம் இப்போ வந்து மாற்ற முடியாது அப்படின்னா ஓகே, நீங்கள் வந்து எப்பயுமே வந்து ஒரு 80, 90 அந்த ரேஞ்சில் வந்து ஓடிட்டுருக்கீங்க அப்படின்னா ஒரு 50, 60 அந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் வந்து ஓட்டுங்க. ஏன்னா டயர் வந்து ஸ்லிப் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து நிறையாவே இருக்குது. ஏன்னா அந்த ஏர் ப்ரெஷரை வந்து டயரை மாற்றுறதுக்கு சங்கப்பட்டு நீங்கள் வந்து டயரை ஃபுல்லாக வந்து வலிச்சதுக்கு அப்புறம் டயரை மாற்றிக்கலாம், எதுக்கு குப்பையை மாற்றிட்டு ஒன்று க்ரிப் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டினீங்க அப்படின்னா கீழே விழுந்துட்டா யார் பார்க்குறது, அதுவும் செலவு தான். வண்டி போனால் போச்சு, பரவாயில்ல, நமக்கு ஏதாவது ஆச்சுன்னா ரொம்ப முக்கியம், நம்ம தான் வந்து ஃபேமிலியும் பார்த்துக்கணும், எல்லாத்தையும் பண்ணணும். ஆனால் நமக்கு எதுவும் ஆகக்கூடாது, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிரேக் பேடு. இது வந்து யாருமே வந்து கவனிக்க மாட்டாங்க அவ்வளோக்கு. பிரேக் பேடை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், பிரேக் பேடு வந்து டிஸ்கில் பிரேக் பேடு வந்து உள்ளே 2 பேடு வந்து கொடுத்துருப்பான். பிரேக்கு அந்த டிஸ்க்கு பிளேட்டை வந்து அப்படி நல்லா நசுக்கி நிறுத்துறதுக்காக பிரேக் பேடு, கப்புன்னு பிடிச்சி நிறுத்துறதுக்காக தான் வந்து பிரேக் பேடு வந்து இருக்குது. பிரேக் பேடு அதே மாதிரி பார்த்துக்கோங்க, ஒரு 5000 கிலோமீட்டர் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. பிரேக் பேடு வந்து ஓரளவுக்கு ரொம்ப லோவாக தேஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக பிரேக் பேடை மாற்றணும். இல்லை அப்படின்னா பிரேக் பேடை மாற்றாமல் நீங்கள் விட்டீங்க அப்படின்னா டிஸ்க்கு பிளேட்டில் வந்து கீச்சல் விழுந்துடும். டிஸ்க்கு பிளேட்டில் கீச்சல் வந்துச்சு அப்படின்னா அதையுமே நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்துடும். பிரேக் பேடு வந்து 3300 இல்லைன்னா 350 அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. நீங்கள் அதை மாற்றாம விட்டீங்க அப்படின்னா டிஸ்க் பிளேட்டு வந்து ஒரு 2000, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது 350. இந்த டிஸ்க்கு பேட் வந்து ஒரு 350, அது ஒரு 2000 அந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் வந்து மாற்றுற மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து பிரேக் பேடை வந்து மறக்காமல்
ஒரு 5000 கிலோமீட்டர் ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. ரொம்ப லோ லெவலுக்கு வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிரேக் பேடை வந்து மாற்றிடுங்க. அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பைக் வந்து ஏர் கூல் இன்ஜினா, நோ ப்ராப்ளம். இன்ஜின் ஆயிலோட லெவலை மட்டும் செக் பண்ணிக்கலாம். இல்லை என்னோடய ஏர் கூல் இன்ஜின் இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து சொன்னீங்க அப்படின்னா ஆயில் கூல் இன்ஜினாக இருக்கும். ஆயில் கூல் இன்ஜினாலும் இன்ஜின் ஆயில் லெவல் மட்டும் பார்த்தா வந்து போதும். இதே லிக்யூடு கூல்டு இன்ஜினாக இருந்தால் உங்களுக்கு வந்து அந்த கூலண்ட் ஆயிலையும் மினிமம் மேக்ஸிமம் அந்த லெவலுக்கு வந்து மேக்ஸிமம் லெவலில் இருக்கணும். மினிமம் லெவலுக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக லிக்விட் கூலண்ட் ஆயில் வந்து டாப் அப் பண்ணணும். சர்வீஸ் சென்டர் போய் டாப் அப் பண்ணியே ஆகணும். இல்லை அப்படின்னா இன்ஜின் சீஸ் ஆகிற சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஆயிலையும் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். கரெக்டாக இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு மெயின்டைன் பண்ணிக்கணும். அதுவும் வந்து ஒரு சர்வீஸில் வந்து பார்த்தீங்கன்னா 3000 கிலோமீட்டர் உங்களோட ஆயில் சேஞ்சிங் லெவலாக அதில் பாதி 1500 கிலோமீட்டர் ஒன்ஸ் நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லாமல் போயிடும். அதேமாதிரி நீங்கள் காலையில் பைக் எடுப்பீங்க பார்த்தீங்களா, பைக் எடுக்கும்போது கீழே ஏதாவது வந்து ஆயில் ஏதாவது லீக் ஆகிருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஆயில் லீக் ஆகிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஆயில் வந்து ட்ராப் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதேமாதிரி சன்லைட்டில் வந்து பைக்கை நிறுத்தாதீங்க. சன்லைட்டில் பைக் நிறுத்தினீங்க அப்படின்னா அவங்களோட பைக்கோட கலர் வந்து சேடாயிரும். அது ஒரு பெரிய ட்ராபேக் வரும். கலர் சேடானதுக்கப்புறம் பாலிஷ் போட்டுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நிறுத்தினீங்க அப்படின்னா பாலிஷ் போட்டிங்க அப்படின்னா கண்டினியூஸாக பாலிஷ் போட்டே இருக்கணும். 3 months ஒன்ஸ் வந்து பாலிஷ் போட்டே இருக்கணும். அது வந்து ஒரு இல்லை அப்படின்னா கலர் வந்து நல்லாவே சேடாயிரும். பாலிஷ் போடுற அளவுக்கு கொண்டு வராதிங்க வண்டியை முதல்ல. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதேமாதிரி சேத்துல ஏதாவது வண்டி விட்டீங்க அப்படின்னா தயவுசெய்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வண்டியை அந்த சேர் வந்து ஈரமாக இருக்கும்போதே வந்து கழுவிடுங்க. இல்லை அப்படின்னா வண்டியில் கீச்சல் வந்து நிறையா விழுக ஆரம்பிச்சிடும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. அடுத்தடுத்து வந்து நான் வீடியோஸ் நிறையா வந்து போட போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.